ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு என்னடா இது இவ்வளோ நாள் வீடியோ போடல அப்படின்னு கேட்டிங்கன்னா எதுக்கு அந்த கட்டில் சொல்லிட்டு சரி நம்ம இப்போ நம்ம டாப்பிக்கில் போகலாம். நான் வந்து ஓவராக பேச விரும்பல. அண்ட் கேஸ் அப்புறம் டாகிஸ் எனக்கு வந்து சண்டே எல்லாம் நல்லா சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் என்ன பண்ணுறது, நம்ம தான் இன்னைக்கு சாப்பிடல. என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம தலையெழுத்து சரி விடுங்க இப்போ நான் அதுக்கு நான் தேவையான விஷயம்லாம் போயிட்டுருக்கேன். நான் நினச்சா இன்றைக்கி சண்டே எல்லோரும் ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் அதே மாதிரி ஜாலியாக வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு தூங்கிட்டு டிவி பார்த்துட்டு இருக்கலாம். பட் உங்களுக்காக தான் நான் எல்லாத்தையுமே இழந்துட்டு எப்படி சொல்கிறது, அது உங்களுக்காக தான் இவ்வளோ எஃபெக்ட் எடுத்து வீடியோ எடிட்டிங் பண்ணி தம்ப்நெயில் ரெடி பண்ணி போஸ்ட் பண்ணி ப்ரொடக்ஷன் பண்ணி ஸ்க்ரீன் ப்ளே பார்த்து இப்படிலாம் நான் சொன்னால் நீங்களாம் என்ன செருப்பு கழட்டி அடிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் நான் இப்போலாம் சொல்ல போகிறது தான். அந்த ஸ்கேஸ் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பண்ணாங்க ஒரு ஐடி ரிவ்யூ தான். யாரோட ஐடி பண்ணாங்க தமிழ் ஃபயர் இன் மை ஃப்ரெண்ட் லிஸ்ட். அந்த ஸ்கேஸ் எவ்வளோ நாகேஷ் நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்கார். ரீசெண்ட்லி என்னோடய கேம் பிளே ரேங்க் மேட்ச்சில் என்னோடய கேம் பிளே பார்த்து தான் என் கூட ஃப்ரெண்ட் ஆனார். ஓவரால் பிளான் நினைக்கிறேன். சரி ஓகே. பட்டு தமிழ் ஃபயர் ஓகே, தமிழ் பிளேயர் நல்ல பெரிய பிளேயர் யூடியூப் வச்சுருக்காரு. அவர் எனக்கு தெரியும், அவருக்கு என்ன தெரியும். அவர் யூடியூப் வச்சுருப்பாருன்னு எனக்கு தெரியும். பட் நான் யூடியூப் வச்சுருக்கேன்னு அவருக்கு தெரியாது. இன்ஃபேக்ட் அவர் இந்த வீடியோ பார்ப்பாரான்னு கூட எனக்கு தெரியாது. ஃப்யூச்சரில் மேபி பார்க்கலாமா டிஸ்கஸ். அதே மாதிரி தமிழ் ஃபயர்னு இல்லை, எல்லாருமே நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்டில் இருக்காங்க. இன்ஃபேக்ட் ரைஸ்டார் அண்ட் கேன் சுஜான் அண்டு லோகேஷ் கேமர் ரிஷல் ஹேவிங் இன் மை ஃப்ரெண்ட் லிஸ்ட். அந்த ஐடி ரிவ்யூ வேணால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அவங்க ஐடியும் பார்ப்போம். டிஸ்கஸ் தமிழ் ஃபயர் அவரோட ஐடி தரமாக வச்சுருக்கார். ஐடியை வந்து கண்ணு வேறு தெரிய மாட்டேதுப்பா, நீங்களே பார்த்துக்கோங்க. 2612 மேட்சஸ் இதில் ஸ்குவாடில் ரேங்கில். ஐயோ கண்ணு வேறு தெரிய மாட்டேதே. சரி இப்போ எதுக்கு நான் ஓவரால் போகிறேன். இப்போ திரும்பி இப்போ எதுக்கு எனக்கு திரும்பி காமிக்கிறா, என்ன ஆச்சு எனக்கு? சரி திரும்பி காமிப்போம். தெரியலையே. ஐயோ என்ன பண்ணுறது. நீங்களே பார்த்துக்கோங்க. பாருங்கள் வேறு லெவலில் வச்சுருக்காரு. எனக்கு ஏதாவது தெரிஞ்சால் தானே. ஆனால் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறப்ப பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு. பட் நம்மளுக்கு மைண்டில் ஞாபகம் இல்லை. ஓகே இதெல்லாம் பார்த்துக்கோங்க. வேறு லெவலில் வச்சுருக்காரு. தலைவர் ஐடியை வேறு லெவலில் வச்சுருக்காரு. நம்ம ஐடியை வேறு லெவலில் வச்சுருக்கோம். யாருக்கெல்லாம் நம்ம ஐடி ரிவ்யூ வேணும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாரும் கேட்க மாட்டீங்க, கேட்கலனா நான் போடுவேன். சரி நல்ல வேலை இன்றைக்கி மனசாட்சி வெளியே வரல. சண்டேங்கனால ஊருக்கு போயிட்டான்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்துடுவோம், இல்லை இன்றைக்கே கூட வந்துடுவோம். இன்றைக்கி நைட்டு தவிர நாங்கள் நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறக்குள்ளே வந்தால் அவன் துரத்திடலாம். வந்துட்டான்னா எதுவும் பண்ண முடியாது. சரி ஓகே பார்த்துக்கோங்க. டியோவில் வந்து இது ரேங்கடில் தானே. ரேங்கடில்னா 266 மேட்சஸில் 21 வின்ஸ், அப்புறம் 38 கில்ஸா. ஐயோ கண்ணை வேறு தெரிய மாட்டேது. எப்போ உங்களுக்கு ஏதாச்சும் பார்த்து படிச்சுக்கோங்க. நமக்கு எதுவுமே தெரில, அதான் உண்மை. நீங்களே பார்த்து படிச்சுக்கோங்க. அதுவாக இருந்தாலும் அவ்வளோதான். இப்போதைக்கு தான் ஒரு நல்ல ஒரு அறிவிப்பு. நான்லாம் படிக்க ஆரம்பித்து நான் நிறுத்தவே மாட்டேன், படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நான் அப்படி ஒரு பிளேயர், அப்படி ஒரு ரீடர் இல்லை. இதுக்கு நான் தேவையில்லாத டாபிக்லாம் போகிறேன். சரி இப்போது இதாக நைஸ். அவங்க ஐடி டியோவில் ரேங்க்டு மேட்சஸில் ஏன்டா எதையவே வச்சு அவங்க சாவடிக்கிறான். மாற்றி தான் தொலையேண்டா. ஏய் என்ன மனசாட்சி இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது பட் என்ன பண்ணுற, மனசாட்சி வந்து பஸ் பிடிச்சி ஊருக்கு போயிட்டான். நாளைக்கு தான் வருவான் நினைக்கிறேன். நைட்டு 12 மணிக்கு தான் வருவான். இப்போ நான் ரெக்கார்ட் பண்ணுறக்கு டைம் சொன்னால் 9:47. எல்லோரும் இப்போ உட்காந்து சூப்பர் சிங்கர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் விஜய் டிவியில். இல்லைங்களா சன் டிவியில் வந்து அரண்மனை படம் பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அந்த ஜி3 வந்து இப்போ இடம் மறந்துருச்சுப்பா நமக்கு எல்லாம் அவ்வளோலாம் ஞாபகம் இல்லை. நான் ஜி3 எல்லோரும் உட்காந்து சீரியல் ஜி தமிழில் உட்காந்து சீரியல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எதுக்கு நான் தேவையில்லாம இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணுறேன். அவங்க தான் நம்ம காசு தரதில்லையே. ஓகே டிஸ்கஸ் ஓகே அவ்வளோதான். எப்படியோ ஒரு 4 நிமிஷத்தி 40 செகண்ட் புள்ளி என்ன போய்கிட்டே இருக்கு. சரி அது பாட்டுக்கு போட்டு நம்ம பாட்டுக்கு பேசுவோம். இதான் பண்ணாங்க தமிழ் ஃபயரோட ஐடி. எல்லோரும் நல்லா பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் திரும்பி கேட்காதீங்க. நீங்கள் கேட்டால் நான் போட மாட்டேன். நீங்கள் இப்போ இருந்தாலும் கேட்க மாட்டீங்க. பட் என்ன பண்ணுறது, வீடியோ இருக்க நானே சொல்லி ஆகணும்.
நாளே சரியில்லைப்பா. ஏன் இப்படின்னு கேட்குறீங்க, ஏன்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணுறது, மனசாட்சி இல்லாமல் நாளே சரியில்லை. அண்ட் ஸ்கேஸ் ஓகே, அதை அவரோட இடியும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அண்ட் ஸ்கேஸ் ஓகே, பாய் பாய் பாய். இதை சாங் எடி நல்லா பார்த்துக்கோங்க, ஓகேவா. டியூவல் எவ்வளோ விளையாண்டுருக்காரு தலைவர், இதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்க கில்டி நான் காமிக்கிறேன் உங்களுக்கு வந்து, அதையும் நீங்கள் வந்து மறக்காமல் பார்த்துக்கோங்க. அண்ட் ஸ்கேஸ் ஓகே. டிஸ்கஸ் நல்லா பண்ண சோசியல் ரொம்ப ஸ்பீடாக பண்ணி விட்டுருப்பேன். எதுக்காக அவ்வளோ நேரம் எடுத்தேன்னு எனக்கு தெரில. ஸ்கைஸ் தமிழ் ஃபயரோட ஐடி பார்த்துக்கோங்க, எவ்வளோ லைக் இருக்குன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. 2142 நம்ம கையை கண்ணுக்கு தெரியுது, பட் என்ன பார்க்க உங்களுக்கு தான் தெரியும், மறக்காமல் பார்த்துக்கோங்க. டிஸ்கைஸ் இதான் ஸ்குவாடு. ஆமாம், அவருக்கு என்ன கில்ல இருந்தார், ஐயோ மறந்துருச்சே.